ஒரு பெரிய காட்டில் ஒரு ஞானி வாழ்ந்து வந்தார். அவர் எப்போதும் தியானம் செய்து புத்தகங்களை படித்துக்கொண்டே இருப்பார். ஒரு நாள் ஒரு குட்டி குரங்கு அவரது ஆசிரமத்திற்கு வந்து ஞானியை பார்த்து, ஐயா, நீங்கள் எப்போதும் புத்தகங்களை படித்துக்கொண்டே இருக்கிறீர்கள். அந்த புத்தகங்களில் என்ன இருக்கிறது என்று கேட்டது. ஞானி சிரித்துக்கொண்டே, குட்டி குரங்கே, அந்த புத்தகங்களில் வாழ்க்கையை பற்றிய பல விஷயங்கள் எழுதப்பட்டுள்ளன. நாம் நல்லவர்களாக இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு உதவ வேண்டும், பொய் சொல்லக்கூடாது என்பதை அந்த புத்தகங்கள் நமக்கு கற்றுத் தருகின்றன என்றார். குரங்கு, நான் ஒரு குரங்குதானே, எனக்கு அந்த புத்தகங்கள் ஏன் தேவை என்று கேட்டது. ஞானி, நீயும் ஒரு உயிரிதானே, உனக்கும் நல்லது கெட்டது தெரியும். நீயும் நல்லவனாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் எல்லோரும் உன்னை நேசிப்பார்கள் என்றார். குரங்கு ஞானியின் வார்த்தைகளை எண்ணி பார்த்தது. அதற்கு ஞானியின் வார்த்தைகள் மிகவும் பிடித்திருந்தது. அன்று முதல் அந்த குரங்கு நல்லொழுக்கத்துடன் வாழத் தொடங்கியது. மற்ற குரங்குகளுக்கு உதவி செய்தது. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருந்தது. நீதி: நாம் எந்த உயிரினமாக இருந்தாலும் நல்லவர்களாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நமக்கு மட்டுமின்றி மற்றவர்களுக்கும் நன்மை ஏற்படும்.